உலகிலேயே மிகச்சிறிய பறவை பீ ஹம்மிங்பேர்ட் என்னும் பறவை. இதனை தேனீ ஹம்மிங்பேர்ட் என்றும், சன் சிட்டோ என்றும், ஹெலினா ஹம்மிங்பேர்ட் என்றும், மெலிசுகா ஹெலினா என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஒரு ஹம்மிங் பறவையின் இனமாகும். இது கரீபியனில் உள்ள கியூபா தீவை பூர்வீகமாக கொண்டது. இது உலகின் மிகச்சிறிய பறவையாகும். 5.5 சென்டிமீட்டருக்கு சற்று அதிகமாக இருக்கும். இதில் பில் மற்றும் வால் பாதியாக இருக்கும். எடை சுமார் 2 கிராம் மட்டுமே இருக்கும்.